வெல்கம் டு லேர்ன் நேச்சர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் நான் சொல்கிற இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு நோக்கி வரும். அதனால் சப்ஸ்கிரைப். அப்புறம் உங்ககிட்ட பேசிட்டு இருக்க என் பேர் தான் சிவனேசன். சரி வாங்க நம்ம வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிடலாம். இன்னைக்கு நம்ம கிரையோனிக்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். நமக்கு எல்லாருக்குமே நமக்கு தெரியும் அது என்னன்னா, நம்ம எல்லாருமே மோர்டல், இந்த பூமியில் வாழ எல்லா உயிரினங்களும் மோர்டல் தான் அப்படின்னு ஒரு விஷயம் நமக்கு தெரியும். மோர்டல்னால் ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான் நம்மளால் வாழ முடியும். அதுக்கப்புறம் அந்த உயிரினத்துக்கோ இல்லை நமக்கோ மரணம்னு ஒரு விஷயம் வரும். ஆனால் இந்த மனுஷன் தான் ஒரு இம்மோர்டலாக ஆகணும், அதாவது சாவே இல்லாமல் வாழணும் அப்படின்னு நினச்சி அதுக்கு ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டெப் எடுத்து வச்சிருக்கானா, அதான் இந்த கிரையோனிக்ஸ். இந்த கிரையோனிக்ஸ் டெக்னாலஜியோட மெயின் பார்ட் என்னன்னா, ஒரு மனுஷன் லீகலாக செத்து போயிட்டாரு அப்படின்னு ஒரு டிக்ளரேஷன் ஃபார்ம் தருவாங்களே, தந்த பிறகு அந்த மனுஷனை அப்படியே ஒரு ஃப்ரீசர் கண்டெய்னருக்குள்ளே போட்டு பதப்படுத்தி வைக்கிறது தான் இந்த கிரையோனிக்ஸ் டெக்னாலஜியோட மெயின் பார்ட்டு. இதோட நோக்கம் என்னன்னா, 100 வருஷங்கள் இல்லை 1000 வருஷங்கள் கழித்து மனுஷன் ரொம்ப ஹைட்டாக்காக மாறிடுவான். அவனால் ஒரு நிறைய விஷயங்கள் கூட பண்ண முடியும். இதுமாரி ஃப்ரீஸ் பண்ணி வைக்கிறனால அந்த 100 வருஷங்கள் கழித்து ஃப்யூச்சரில் உள்ள ஹியூமன்லாம் இந்த வச்ச ஹியூமன் பீங்ஸை நானோபாட்ஸ், அதாவது குட்டி குட்டி ரோபோட்ஸை உள்ளே செலுத்தி அவங்கள உயிர்ப்பிக்க முடியும், அது ஒரு ரோபோட்டிக் ஹியூமனை உருவாக்க முடியும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது இதுமாரி டெக்னாலஜிக்குள்ளே போகிறவங்களுக்குலாம். இதோட ப்ராசஸை நான் சொல்லி முடித்த பிறகு உங்களுக்கு இது என்னென்னு உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சுன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா, இப்போ ஒரு மனுஷன் லீகலாக செத்து போயிட்டாரு அப்படின்னு ஒரு டிக்ளரேஷன் ஃபார்ம் இந்த கிரையனோ டெக்னீஷியனுக்கு போணுச்சுன்னா, கிரையனோ டெக்னீஷியன்னா இந்த கிரையனோ டெக்னாலஜியில் வேலை செய்கிற மனுஷங்களுக்கு போய் தான் கிரையனோ டெக்னீஷியன் சொல்லுவாங்க. அவங்களுக்கு இந்த ஃபார்ம் போன பிறகு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மனுஷனோட உடம்பு ஒரு ஐஸ் பாத்தில் போட்டு வச்சுருவாங்க. ஏன்னா ஃபர்தராக எந்த ஒரு செல்லும் டேமேஜ் ஆகக்கூடாது, அப்படியே இருக்கணும், அதனால ஐஸ் பாத்தில் போட்டு வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் அந்த மனுஷனோட உடம்புலேருந்து எல்லா ரத்தத்தையும் உறிஞ்சி எடுத்துட்டு அந்த பாடிக்குள்ளே ஆன்டி ஃப்ரீசிங் ஏஜென்ட்டை செலுத்திடுவாங்க. எதுக்கு இந்த ஆன்டி ஃப்ரீசிங் ஏஜென்ட்டை செலுத்துகிறாங்கன்னா, இப்போ நீங்கள் பேசிக்காகவே ஏதாச்சும் ஒரு பொருளை போய் ஃப்ரீசரில் வச்சிங்கன்னா அந்த பொருளுக்கு மேலே ஐஸ் கிறிஸ்டல்ஸ் ஃபார்ம் ஆகிருக்கும். அதுமாரி நம்ம உடம்புக்குள்ளே ஐஸ் கிறிஸ்டல் ஃபார்ம் ஆகக்கூடாது அப்படின்னு ஒரு எண்ணத்தில் யோசித்து தான் இந்த ஆன்டி ஃப்ரீசிங் ஏஜென்ட்டை நம்ம பாடிக்குள்ளே செலுத்திடுவாங்க. செலுத்தின பிறகு ஒரு பெரிய டேங்க் மாரி இருக்கும், அதுக்குள்ளே நம்மளை போட்டு பதப்படுத்தி வச்சுருவாங்க. அந்த டேங்க்குள்ளே என்னென்ன இருக்குன்னா, நைட்ரஜன் லிக்விட் இருக்கும். அந்த டேங்கோட டெம்பரேச்சர் உள்ளே எப்படி இருக்குன்னா -96 டிகிரிக்கு கீழே இருக்கும், இல்லை -96 டிகிரியில் இருக்கும். அப்படி இருக்கனால நம்மளோட பாடி இப்போ என்ன கண்டிஷனில் இருக்கோ, அந்த இறந்து போன பிறகு அடுத்த செகண்ட் என்ன கண்டிஷனில் இருக்கோ அதே கண்டிஷனில் ஒரு 1000 வருஷம் இல்லை 2000 வருஷம் கழிச்சியும் அதே கண்டிஷனில் தான் அப்படியே இருக்கும். என்னடா இப்படி சொல்கிற, குழப்பிடுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா அதான் உண்மை. நான் முன்னாடியே சொல்லிட்டேன், இது ஒரு டேங்க்குள்ளே போட்டு நம்ம உடம்பை பதப்படுத்தி ஃப்ரீஸ் பண்ணி வைக்கிறது. அதான் சரி, இவங்களை உயிர் கொண்டு வந்தால் இவங்க ஜோம்பியாக மாறுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயத்தை நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். இப்போ ஒரு மனுஷன் இறந்து போன பிறகு அவனை திரும்பி உயிரோட கொண்டு வரதுக்காக நிறைய விஷயங்கள் அந்த காலத்தில் பண்ணப்பட்டிருக்குது. அது என்னென்னா, ஒரு ஸ்பிரிச்சுவல் ரீதியாக, ஒரு மேஜிக்கல் ஸ்பெல்ஸ், ரிலீஜியன்ஸ் மூலமாக இதுமாரி நிறைய விஷயங்கள் கலந்து இருக்கிற மாரி ஒரு விஷயம்லாம் இருந்திருக்குது அந்த காலத்தில். அதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை, எந்த அளவுக்கு போய் நமக்கு தெரியாது. அதுமாரி விஷயம் தான் இந்த ஜோம்பி. ஒரு மனுஷன் செத்து போன பிறகு அவனை திரும்பி உயிரோட கொண்டு வர விஷயம் தான் இந்த ஜோம்பின்னு ஒரு விஷயம். இந்த ஜோம்பிலாம் செத்து போனோம் அதுக்கு என்ன ஒரு எண்ணம் இருக்குன்னா, எல்லாத்தையும் திங்கணும். அது ஒரு பியூர் நான்வெஜ் தான். இந்த ஜோம்பியை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக ஒரு வீடியோ மேட் பண்ணி போட்டிருப்பேன். அதுக்கான ஐ பட்டனை நான் மேலே தரேன். அதை தொட்டு பார்த்தீங்கன்னா ஜோம்பியோட ஹிஸ்ட்ரி, ஜோம்பியை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸும் உங்களுக்கு அது ரொம்பவே சூப்பராக இருக்கும். சரி, இந்த கிரையோனிக்ஸை ஃபஸ்ட்டு யார் கண்டுபிடிச்சது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராபர்ட் செஸ்டர் வில்சன் எட்டிகர். இவரை தான் ஃபாதர் ஆஃப் கிரையோனிக்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அதேமாரி இந்த கிரையோனிக்ஸ் டெக்னாலஜியில் ஃபஸ்ட்டு ஒரு ஹியூமன் ப்ரிசர்வ் பண்ணி வச்சுருக்காங்க. அவரோட பேர் ஜேம்ஸ் பெட்ஃபோர்ட். அவர் ஒரு கேன்சர் பேஷண்ட் தான். அவரை தான் ஃபஸ்ட்டு இந்த கிரையோனிக் டெக்னாலஜியில் ஒரு ஹியூமன் பீங்ஸ் ப்ரிசர்வ் பண்ணப்பட்ட ஹியூமன் பீங் அப்படின்னு ஒரு பட்டம் அவர் வாங்கியிருக்காரு. பேசிக்காகவே இவங்களோட எண்ணம்லாம் எப்படி இருக்குன்னா, இப்போ இவங்களோட உடம்பு ப்ரிசர்வ் பண்ணி வச்சாச்சு. அதுக்கப்புறம் ஃப்யூச்சரில் வர ஹியூமன் பீங்ஸ், ரொம்ப அட்வான்ஸான ஹியூமன் பீங்ஸ்லாம் இவங்கள திரும்ப உயிரோட கொண்டு வருவாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை இவங்களுக்குள்ளே இருக்குது. ஆக்சுவலி அது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம் தான். அது பல வருஷம் ஆகலாம், இல்லை பல கோடி வருஷம் கூட ஆகலாம், இல்லை 20,000 வருஷம் கூட ஆகலாம். ஏன்னா இன்னமும் அந்த க்ரையோஜெனட்டிக்ஸ்னு ஒரு விஷயம் இருக்குது. க்ரையோஜெனட்டிக்ஸ்னால் என்னென்னா, இப்போ இந்த ஆர்கன்லாம் ப்ரிசர்வ் பண்ணி வைக்கிறது, ஹார்ட்டை ப்ரிசர்வ் பண்ணி வச்சு டக்குன்னு டிரான்ஸ்பிளான்ட் பண்ணலாம், அதுமாதிரி நிறைய விஷயம்லாம் இருக்குது. அதே இன்னும் ஃப்ளாப்பில் தான் போய் கிடக்குது, இன்னும் சக்ஸஸ்லாம் ஆகலை. ஆனால் இப்போதைக்கு அந்த செமன், ஓவம் இதெல்லாம் ப்ரிசர்வ் பண்ணி வச்சுருக்காங்க. அது சக்ஸஸ்ஃபுல்லாக தான் இருக்குது.
ஆக்சுவலி 200க்கும் மேற்பட்ட மக்கள் வந்து இந்த க்ரையானிக்ஸில் ப்ரிசர்வ் பண்ணி வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 1000க்கும் மேற்பட்ட மக்கள் வந்து இந்த க்ரையானிக்ஸோட ஒரு அக்ரிமெண்ட் போட்டு வச்சுருக்காங்க. இவங்க வந்து இறந்து போன பிறகு இவங்களும் அவங்கள மாதிரி ப்ரிசர்வ் பண்ணி வைக்கணும் அப்படின்னு ஒரு அக்ரிமெண்ட் போட்டு வச்சுருக்காங்க. இந்த அக்ரிமெண்ட்டோட காஸ்ட் வந்து எவ்வளோனா $2,00,000 மேலே ஆகும். ரொம்ப ஒரு காஸ்ட்லியான ஒரு அக்ரிமெண்ட் தான். இந்த க்ரையானிக்ஸில் நீங்கள் போய் இன்வால்வ் ஆகணுன்னா $2,00,000 மேலே ஆகும் காஸ்ட்டு. அவங்கள மாதிரி உங்களையும் நீங்கள் ப்ரிசர்வ் பண்ணி வச்சுக்கலாம். இந்த அக்ரிமெண்ட்டை சைன் பண்ணி அந்த காஸ்ட் அவங்ககிட்ட கொடுக்குற விதமாக இந்த டெக்னிக் வந்து எந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியாது. அதேமாதிரி இந்த டெக்னிக் எந்த அளவுக்கு ஃப்ளாப் ஆகும் அதையும் நம்மளால் சொல்ல முடியாது. நிறையா டாக்டர்ஸ் அப்புறம் நிறையா சயின்டிஸ்ட் இவங்க எல்லாருமே இந்த க்ரையானிக்ஸ் டெக்னாலஜியை அப்போஸ் பண்ணுறாங்க. இதெல்லாம் சுத்த வேஸ்ட், அட்டர் வேஸ்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்மளால் அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு 100 இயர்ஸுக்கு முன்னாடி நம்ம வந்து மூணில் போய் காலை வைப்போம் அப்படின்னு நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டோம். அதேமாரி 100 இயர்ஸுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஒருத்தவங்ககிட்ட போய் நான் வானத்தில் போய் பறக்க போகிறேன் அப்படின்னு நீங்கள் போய் சொன்னீங்கன்னா அவங்க வந்து உங்களை வந்து கிறுக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ அந்த விஷயம் ஒரு சகஜமான விஷயமாக தான் இருக்குது. ஏரோப்ளேன் சில நேரம் இப்படி கூட வாய்ப்பு இருக்குது. அது என்னென்னா ஃப்யூச்சரில் வந்து ஹியூமன் வந்து எவ்வளோ விசித்திரமான உருவத்தில் இருக்கும் போது இப்போ நம்ம வாழ்கிறதோட அவங்க வந்து கொஞ்சம் விசித்திரமான உருவத்தில் இருப்பாங்க. அப்போ வந்து அவங்க வந்து நம்மளை ஸ்டடி பண்ணுறதுக்கு இதுமாரி விஷயம்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் அந்த க்ரையானிக்ஸ் அக்ரிமெண்ட்டில் சில ரூல்ஸை மாற்றினா தான் இதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இதுமாரி ஆசை இருக்குதா, உங்களோட உடம்பு வந்து நீங்கள் இதுமாரி ப்ரிசர்வ் பண்ணி வச்சுக்கணும் அப்படின்னு உங்களுக்கு ஆசை இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இதுக்கு ஆசை இருக்காது. ஏன்னா இதுக்கு வந்து $2,00,000. அது மட்டும் இல்லாமல் சில பேர் வந்து எனக்கு இந்த ஒரு லைஃபே போதண்டா அப்படின்னு நினைக்கிற மக்கள்லாம் இருக்காங்க. அவங்களுக்கு மத்தியில் இதுமாரி ரொம்ப வருஷத்துக்கு வாழணுன்னு ஒரு மக்களும் இருக்கிறாங்க. பார்த்துக்கோங்க. லைஃப் இஸ் வெரி வெரி டிஃப்ரெண்ட். அதான் ஒரு உண்மையான விஷயம். சரி, அப்புறம் யாரும் மறந்துடாதீங்க. என்ன தான் கவலை இருந்தாலும் தூக்கி போட்டு மிஸ்ட்டு எப்போதுமே ஜாலியாக இருங்க, எப்போதுமே ஹாப்பியாக இருங்க. அப்போ தான் உங்கள் சக்ஸஸ் உங்ககிட்ட வரும். அப்புறம் நானும் உங்களை அடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன். அது வரைக்கும் ஒரு சின்ன பாய் மை மேஜிக்ஸ்.